இப்போல்லாம் முன்னாடி மாதிரிலடா மனசு. யாரையும் நேசிக்க தோணலை, யாரை மேலேயும் அன்பு காட்ட முடியல. காரணம் என்னன்னா, நம்ம யார் மேலாம் அன்பு காட்டினோமோ, யார் மேலாம் பாசம் காட்டினோமோ, அவங்க எல்லாமே நமக்கு கொடுத்தது துரோகம் தான். அதெல்லாம் இந்த உலகத்தில் தாங்கி வாழ்றதே மிகப்பெரிய கொடுமையான நோயிடா. அப்பேற்பட்ட ஒரு கொடுமையான நோயில் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அவ்வளோ துரோகங்கள், அவ்வளோ ஏமாற்றங்களை பார்த்த ஒருவனுக்கு யாரையும் நேசிக்க தோணாது, நேசிக்கவும் முடியாது. ஏன்னா மீண்டும் அவர்கள் நம்மளை ஏமாற்றி போயிட்டா அதோட வலி இருக்கு இல்லையா, அது சொல்லி மாற முடியாதுடா. அழக்கூட முடியாது. நம்ம அழுதாலும், யார்ட்டாவது ஆறுதலடி அழுதாலும் கூட இவன் போயிட்டு அங்கே சொல்லி விடுவான் அவன் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கான்ட்டு. அதை 4 பேர் கேட்டுட்டு நக்கலாக சிரிப்பானுங்க இல்லையா. அதனாலேயே நம்ம கஷ்டத்தை கூட சொல்ல முடியாமல் தனிமையிலேயே வாழ வேண்டிய சூழ்நிலை, தனிமையிலேயே நினைத்து ஏமாற்றத்தை நினைத்து அழ வேண்டிய சூழ்நிலை தான் இப்போ நான் இருக்கிறேன். தவிர ரொம்ப மாறிட்டேன்னா யாரையும் நேசிக்க தோணலை, யாரையுமே பிடிக்கல. இந்த தனிமையே போதும் தான் நினைக்கிறேன் சில